உங்களுடைய கிளாஸ் ரூம்ல உட்காந்து ஒரு லெக்சரை கேட்டுட்டு இருக்கீங்க. உங்க வாத்தியார் பேசிட்டு இருக்காரு. இல்லைன்னா உங்களுடைய ஆஃபீஸ்ல போர்ட் மீட்டிங் ரூம்ல உட்காந்து ஒரு மீட்டிங் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க எம்டி பேசிட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் பேசிட்டே இருக்காங்க. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல கடுப்பா இருக்கும். அடுத்து கண்டிப்பா கொட்டாவி வரும். நீங்க கொட்டாவி விட்டோம்னா பக்கத்துல இருக்க உங்க ஃப்ரெண்டுக்கும் வந்து கொட்டாவி வரும் இல்லையா? அவரால அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா கொட்டாவி அப்படின்ற பேரை கேட்டாலே கூட கொட்டாவி வரும். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கிறதுக்குள்ள உங்களை எத்தனை பேருக்கு கொட்டாவி வரும்னு கூட நம்ம சொல்லலாம். சோ இந்த மாதிரி கொட்டாவி ஏன் வருது? கொட்டாவி அப்படின்னா என்ன? இந்த கொட்டாவி அப்படின்றது ஒருத்தங்கள்ல இருந்து மத்தவங்களுக்கு ஏன் பரவுது? சோ இந்த மாதிரியான விஷயங்களை அறிவியல் பூர்வமா இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கொட்டாவி அப்படின்றது பாத்தீங்கன்னா மனுஷனுக்கு நடக்கிற அனிச்சையான ஒரு செயல், இன்வாலண்டரி ஆக்ஷன். நம்மளுடைய கட்டுப்பாடு இல்லாமே வந்து அது தானா நடக்கக்கூடியது. ஸோ நமக்கு எப்போ எல்லாம் வந்து டயர்டா இருக்கோ, போர் அடிக்குதோ, தூக்கம் வருதோ, இல்லைன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறோமோ, மன அழுத்தத்தோட இருக்கிறோமோ, சில சமயம் பசி எடுத்தா கூட கொட்டாவி வரும். ஒரு மனிதன் சராசரியா ஒரு நாளைக்கு 20 முறை வந்து கொட்டாவி விடுவாங்க. ஒரு முறை கொட்டாவி விடும்போது அதோடைய நீளம் பாத்தீங்கன்னா 6 செகண்ட் வரைக்கும் நீடிக்கும். மனிதர்கள் மட்டும் இல்லாம முதுகெலும்பு இருக்கக்கூடிய எல்லா வகையான மிருகங்கள், உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நாய், பூனை, கரடி, சிங்கம், புலி, இந்த மாதிரி எல்லா மிருகங்களுக்குமே வந்து கொட்டாவி வந்து ஏற்படும். மிருகங்கள் மட்டும் இல்லாம பறவைகளும் மீன்களும் கூட கொட்டாவி விடும். அது மட்டும் இல்லாம கருவுல இருக்கிற 20 வார குழந்தை கூட பாத்தீங்கன்னா வந்து கொட்டாவி விடும். நமக்கு எல்லாம் கொட்டாவி ஏன் வருது அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம்? நம்ம உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கும் போது நமக்கு ஆக்சிஜன் பத்தல, சோ ஆக்சிஜன் வேணும் அப்படின்றதுனால நம்ம கொட்டாவி விட்டு வெளியில இருந்து வேகமா நிறைய ஆக்சிஜனை உள்ள இழுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதானே? ஆனா இதெல்லாம் ரொம்ப பழைய கதைங்க. இதெல்லாமே உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டாங்க. பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து ஆக்சிஜன் அதிகமா தேவை ஏற்படும் போதுதான் நம்ம கொட்டாவி விடுறோம். அப்படின்னா நமக்கு ஆக்சிஜன் வந்து எப்ப அதிகமா தேவைப்படும்? நம்ம அதிகமா வேலை செய்யும் போது இல்லையா? இல்லைன்னா வந்து நம்ம அதிகமா வந்து உடற்பயிற்சி எக்ஸசைஸ் செய்யும் போது. நீங்களே கவனிச்சிருக்கலாம், நீங்க வந்து வாக்கிங்கோ இல்லைன்னா ஜாகிங்கோ செய்யும் போது அந்த சமயத்துல நீங்க கொட்டாவி விட்டுட்டா நடக்கிறீங்க இல்லைன்னா ஓடுறீங்க கிடையாது இல்லையா? வேகமா மூச்சு எடுத்துட்டு தான் ஓடுறீங்க. சோ கொட்டாவி அப்படின்றதுக்கும் நம்மளுடைய ஆக்சிஜன் லெவலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படி பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸசைஸ் பண்ணும் போது கொட்டாவி விட்டுட்டே தான் ஓடிட்டே இருப்போமே தவிர மூச்சு இழுத்துட்டு ஓட மாட்டோம். சோ அதனால நமக்கு ஆக்சிஜன் தேவை அப்படின்ற போது நம்ம வந்து வேகமா மூச்சு தான் விடுமே தவிர கொட்டாவி விட மாட்டோம். இதை ப்ரூஃப் பண்றதுக்காக சயின்டிஸ்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து லேப்ல 2 செட் ஆஃப் பீப்புளை வந்து ஆராய்ச்சிக்காக எடுத்தாங்க. ஒரு குரூப்பை வந்து நார்மலா இருக்க சாதாரண ஒரு அறையில வச்சு அவங்கள வந்து பார்த்தாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணாங்கன்னா வந்து அந்த அறை முழுவதும் சுத்தமான ஆக்சிஜனை கொடுத்து அவங்கள வந்து கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த 2 செட் ஆஃப் மக்கள்லயும் இருக்கிறது பாத்தீங்கன்னா அவங்களுடைய கொட்டாவி விடுற அந்த திறன் வந்து ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. அதை வச்சு நம்ம என்ன முடிவுக்கு வரலாம்னா வந்து ஆக்சிஜன் அதிகமா, அதாவது சுத்தமான ஆக்சிஜன் கொடுத்த ரூம்ல இருந்தவங்க வந்து கொட்டாவி கம்மியா தானே விடணும். ஆனா அவங்க அப்படி இல்லை. சாதாரண மக்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் கொட்டாவி விட்டாங்க. சோ இதன் மூலமா நமக்கு என்ன தெரியுதுன்னா ஆக்சிஜன் லெவல் உடல்ல குறையிறதுக்கும் கொட்டாவி விடுறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. மூச்சுக்கும் கொட்டாவிக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம கொட்டாவி விடுறதுக்கும் வேற எதுக்கும் தான் சம்பந்தம் அப்படின்னா அதுக்கு காரணம் நம்மளுடைய மூளை. பொதுவா பாத்தீங்கன்னா மனிதனுடைய உடல்நிலை வந்து 32ல இருந்து 40 டிகிரி இந்த டெம்பரேச்சர்ல சீரா வேலை செய்யும். அதுலயும் வந்து சராசரியா 37 டிகிரில தான் வந்து மனிதனுடைய உடல்நிலை வந்து சீரா இயங்கும். சோ எப்பெல்லாம் நம்மளுடைய மூளையுடைய வெப்பநிலை வந்து சிறிதளவு அதிகமாகுதோ உடனே என்ன பண்ணோம்னா வந்து இந்த மூளை வந்து நமக்கு கொட்டாவியை தூண்டும். சோ அதனாலதான் வந்து நம்ம கொட்டாவே விடுறோம். அது ஏன்னா வந்து மூளை வந்து சூடாகிறதுனால அதோட டெம்பரேச்சரை குறைக்கிறதுக்காக நமக்கு கொட்டாவியை வந்து அது இன்டியூஸ் பண்ணுது. இதை வந்து பிரெயின் கூலிங் ஹைபோதசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை பலு காரணமாகவோ இல்லைன்னா நம்ம வந்து ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா என்ன ஆகும்னா வந்து நம்மளுடைய மூளை வந்து சூடடையும். அதோடைய வெப்பநிலை வந்து கொஞ்சம் அதிகமாகும். உடலுடைய மற்ற பகுதியை விட மூளை வந்து கொஞ்சம் சூடு வந்து அதிகமாகும். சோ அந்த சமயத்துல தான் வந்து நமக்கு கொட்டாவி வந்து தூண்டப்படுது. நம்ம கொட்டாவி விடும்போது என்ன பண்றோம்னா முதல்ல வந்து நம்ம வாயை அகலமா விரிச்சு நம்ம தாடையை வந்து கீழ் நோக்கி இழுக்கிறோம். சோ கீழ் நோக்கி இழுக்கும் போது என்ன ஆகுதுன்னா வந்து மூளை மற்றும் தலைப்பகுதியில இருக்கிற அந்த எல்லா ரத்தமே வந்து அந்த ரத்த நாளங்கள் வழியா வேகமா கீழ் நோக்கி இறங்கி வருது. சோ அப்போ மூளையில இருக்க அந்த ரத்தத்தோட டெம்பரேச்சர் வந்து குறையுது. ரெண்டாவது என்ன பண்றோம், நம்ம வந்து வாயை வேகமா திறந்து அதிகமான காத்து வெளிப்புறத்துல இருந்து கூலிங்கான காத்தை வந்து உள்ள இழுக்கிறோம். சோ இந்த கூலிங்கான காத்து நம்மளுடைய லங்ஸ் மூலம் ஃபுல்லா பரவி அடுத்து என்ன பண்ணுதுன்னா நல்ல கூலிங்கான ரத்தத்தை வந்து மூளைக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குது. சோ 2 வேலை வந்து நம்ம வந்து கொட்டாவி விடும்போது நடக்குது. ஒண்ணு வந்து நம்ம தாடியை அகலமா விரிக்கிறதுனால நம்மளுடைய முகம் மற்றும் மூளை பகுதியில இருந்து ரத்தத்துல இருக்க அந்த சூடான ரத்தம் வந்து டக்குன்னு கீழே இறங்குது.
ரெண்டாவது, நம்ம வாய் வழி அதிகமான வெளிப்புற காற்றை இழுக்கிறதுனால நம்மளுக்கு மறுபடியும் பிளட் பிரெயினுக்கு போகுது இல்லையா, அதோடைய வெப்பநிலை வந்து குறையுது. ஸோ இதன் மூலமா வந்து மூளை வந்து அதோடைய டெம்பரேச்சரை வந்து சமன்படுத்திக்குது. இதை எதற்கு உதாரணம் சொல்லணும்னா வந்து காருடைய ரேடியேட்டர். காருடைய ரேடியேட்டருடைய வேலை என்ன? இன்ஜின் வந்து சூடாகாம இருக்கிறத வந்து தடுக்கிறதா வந்து கார் ரேடியேட்டரோட வேலை இல்லையா. ஸோ இந்த இன்ஜினை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து அந்த கூலண்ட் ஃப்ளூயிட் இருக்கும். அது வந்து எங்கேருந்து வருது? ரேடியேட்டர்லேருந்து வருது. ஸோ ரேடியேட்டர் எங்கே இருக்கும்? காரோடைய முன்பகுதியில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் காரை டிரைவ் பண்ணும்போது அந்த ஃபேன் சுற்றும். அப்போ வெளிப்புறத்துலேருந்து இந்த கூலிங்கான ஏரை வந்து அந்த ஃபேன் உள்ளே இழுத்துட்டு வரும். அப்போ அந்த ரேடியேட்டரில் இருக்க அந்த லிக்விடு வந்து அது கூலிங்காக இருக்கும். அது வந்து இன்ஜினை சுற்றி வரும்போது என்ன ஆகும்? அந்த இன்ஜினில் இருக்க அந்த ஹீட்டை வந்து அது எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் ரேடியேட்டருக்கு கூலிங்காக கொடுக்கும். இந்த கார்ல இருக்கிற இந்த ரேடியேட்டர் வந்து எப்படி அந்த இன்ஜினை வந்து கூலிங்கா வச்சுக்கிறதுக்கு உதவுதோ, அதே மாதிரி ஒரு மெக்கானிசம் தான் வந்து நம்மளுடைய கொட்டாவியும். நம்மளுடைய இன்ஜின் என்னது? நம்மளுடைய மூளை இல்லையா. ஸோ இந்த மூளையை வந்து அதிக அளவுல ஹீட் ஆகாம காப்பாத்துறது தான் வந்து இந்த கொட்டாவியோட வேலை. ஸோ மூளை வந்து கொஞ்சம் டெம்பரேச்சர் அதிகமானாலும் நம்ம உடனே கொட்டாவி மூலமா வெளிப்புறத்துல இருந்து இந்த கூலிங்கான காற்றை உள்ள இழுத்து அந்த மறுபடியும் பிரெயினுக்கு போற அந்த பிளட்டோடைய டெம்பரேச்சரை வந்து கண்ட்ரோல் பண்றோம். சரி, மூளை வந்து சூடாகிறதுனால தான் நமக்கு கொட்டாவி வருது அப்படின்னா, அதிகமான வெயில் பகுதியில வசிக்கிற மக்களுக்கு வந்து அதிகமான கொட்டாவி வருமா, இல்லைன்னா வந்து ரொம்ப குளிர் பகுதியில வசிக்கிற மக்களுக்கு வந்து கொட்டாவி கம்மியா வருமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல தான் வந்து ஒரு மாற்றம் ஏற்படுது. பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம தெரியும் இல்லையா, நம்மளுடைய பாடி டெம்பரேச்சர் வந்து 37 டிகிரி. ஸோ இந்த டெம்பரேச்சர்ல தான் வந்து உடல்நிலை வந்து சீரா இயங்கும். இப்போ நீங்க வந்து அதிகமான வெயில் பகுதி, உதாரணத்துக்கு பாலைவனத்துல வசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை சுத்தி இருக்கிற டெம்பரேச்சரே, அந்த அட்மாஸ்பியரிக் டெம்பரேச்சரே எவ்வளவு இருக்கும்? ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா. சோ நீங்க கொட்டாவி விடும்போது என்ன ஆகும்? நீங்க வெளிப்புற காற்றதா உள்ள இழுக்கிறீங்க. அப்ப சூடு காற்றதானே உள்ள இழுப்பீங்க. அப்ப மறுபடியும் அந்த பிரெயினை சூடாக தானே ஆக்க செய்யும். சோ அதனால அதிகமான இந்த மாதிரி பாலைவனங்கள்ல வசிக்கிற மக்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து கொட்டாவி கம்மியா தான் ஏற்படும். அதே மாதிரி குளிர் பிரதேசத்துக்குள்ள இருக்கவங்க, இந்த ஆர்டிக், அண்டார்டிக் இந்த மாதிரியான பகுதிகள், பனி பிரதேசத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா வந்து அவங்களுடைய வெளிப்புற என்விரான்மெண்டே வந்து ரொம்ப குளிரா இருக்கு. ஸோ பாடி டெம்பரேச்சரும் வந்து அந்த இடத்துல கம்மியா இருக்கும். அதனால அங்கேயும் வந்து அவங்களுக்கு கொட்டாவி வராது. ஏன்னா ஆல்ரெடி பிரெயினே வந்து நார்மலான கூலிங் டெம்பரேச்சர்ல தான் இருக்கும். ஸோ அதனால வெளிப்புற காற்று வந்து தேவை கிடையாது. அதனால நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, மிதமான டெம்பரேச்சர்ல வசிக்கிற மக்களுக்கு தான் வந்து இந்த கொட்டாவி ஏற்படுது. அதிகமான சூடு இருக்கிற என்விரான்மெண்ட்லயும் சரி, அதிகமான குளிர் இருக்கிற என்விரான்மெண்ட்லயும் சரி, நமக்கு இந்த கொட்டாவி வந்து ஏற்படுறது இல்லை. நிறைய ரிசர்ச்ல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா வந்து, நீண்ட நாள் ஏதாவது ஒரு வியாதிக்காக நீங்க மருந்து மாத்திரைகள்லாம் எடுக்கும் போது உங்களுடைய இந்த பிரெயினுடைய இந்த வெப்பநிலை வந்து அதிகமாகுது. ஸோ அந்த மாதிரி நிறைய மருந்து மாத்திரை எடுத்துக்க மக்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கொட்டாவி வந்து அடிக்கடி ஏற்படும். ஏன்னா அவங்களுடைய பிரெயின் டெம்பரேச்சர் வந்து அந்த இடத்துல வந்து இன்க்ரீஸ் ஆகுது. சரி, அப்போ கொட்டாவிக்கும் தூக்கத்துக்கும் என்ன சம்பந்தம்? பொதுவா நமக்கு தூக்கம் வரும்போது தானே கொட்டாவி வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தூக்கத்துக்கும் கொட்டாவிக்கும் வந்து டைரக்டா வந்து சம்பந்தமே கிடையாது. பொதுவா பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல் பாத்தீங்கன்னா வந்து நம்ம தூங்கி எழுந்த உடனே அதோடைய டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும். அதே மாதிரி பகல் ஃபுல்லா வந்து நம்மளுடைய உடல் வெப்பநிலை வந்து சீரா இருக்கும். மறுபடியும் ஈவினிங்ல நம்ம அந்த தூங்க போற அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா வந்து டெம்பரேச்சர் வந்து நம்ம உடம்புல வந்து அதிகமாகும். ஸோ காலையிலயும் இந்த இரவு நேரத்திலயும் நம்மளுடைய பாடி டெம்பரேச்சர் வந்து அதிகமாகுது. அப்போ வந்து மூளை சூடாகுது. ஸோ அந்த சமயத்துல தான் வந்து நமக்கு கொட்டாவி வந்து தூண்டப்படுது. மற்றபடி இந்த பகல் பொழுதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரெயினுடைய டெம்பரேச்சர் வந்து நார்மலா தான் இருக்கும். கொட்டாவி ஒரு மனிதர்கள்ல இருந்து இன்னொரு மனிதர்களுக்கு ஏன் பரவுது? அதை பத்தி நம்ம எப்பயாவது யோசிச்சிருக்கோமா? இதற்கு காரணம் வந்து 2. ஒண்ணு வந்து எம்பத்தி, அதாவது பச்சாதாபம். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு மனிதர் வந்து இன்னொரு மனிதரை பார்க்கும்போது அவருடைய ஃபீலிங்கை வந்து நம்மளுடைய ஃபீலிங்கை அப்படியே எடுத்துக்கிறதா வந்து பச்சாதாபம், எம்பத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு பிளேஸ்க்கு போறீங்க, அந்த இடத்துல வந்து எல்லா மக்களும் சிரிச்சிட்டு இருக்காங்க, ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னா, சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா, ஸோ அவங்கள பார்த்த உடனே நமக்கும் அந்த சந்தோஷ உணர்வு வந்துடும் இல்லையா. மற்றவங்கள பார்த்த உடனே அந்த ஃபீலிங்கை நம்ம அப்படியே எடுத்துக்கிறது. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். இல்லைன்னா பாத்தீங்கன்னா வந்து நீங்க ஒரு துக்க வீட்டுக்கு போறீங்க, இறந்து போயிருக்காங்க, எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கும் வந்து ஒரு கண்ணீர் வரும் இல்லையா. இல்லைன்னா ஒரு படம் பார்த்துட்டு இருக்கீங்க, கிளைமேக்ஸ்ல வந்து ரொம்ப சோகமான ஒரு சீன் இருக்கு, அப்படியே ஹீரோ அழுகுறாரு, அப்ப நமக்கும் வந்து அப்படியே அழுக வரும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி மற்றவங்களுடைய உணர்ச்சியை நம்மளுடைய உணர்ச்சியை அப்படியே எடுத்துக்கிறது தான் வந்து பச்சாதாபம். இதுதான் வந்து கொட்டாவி வந்து ஒரு மனிதர்ல இருந்து இன்னொரு மனிதருக்கு பரவுறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவா பாத்தீங்கன்னா நம்மள சுத்தி இருக்கிற இந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், நம்ம குடும்பத்திலேயே இருக்கிறவங்க, நம்ம அப்பா அம்மா, நம்ம குழந்தைங்க, இவங்கெல்லாம் வந்து கொட்டாவி விட்டாங்கன்னா அது வந்து உடனே நமக்கு பரவும். அதே மாதிரி நம்மளுடைய நண்பர்கள் கொட்டாவி விட்டாங்கன்னா உடனே நமக்கு பரவும். அதுக்கப்புறம் தான் வந்து மூணாவதா வேற ஒருத்தங்க இருந்தாங்கன்னா, ஏன்னா அவங்க கொஞ்சம் டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்ஸ்,
இல்லைன்னா தூர நண்பர்களா இருப்பாங்க இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அது வருது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது நம்மளுக்கு நெருக்கமான ஆட்கள் இருக்கும் போது அவங்க கொட்டாய் விட்டாங்கன்னா அதை பார்த்து நமக்கு பச்சாதாபம் ஏற்படுது. அவங்களுடைய ஃபீலிங்கை நம்மளுடைய ஃபீலிங்கா எடுத்துட்டு நம்ம கொட்டாய் விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல பார்த்தோம்னா ஒரு மனிதர்கிட்ட இருக்கிற அந்த பச்சாதாபம் அப்படின்ற குணம் பார்த்தோம்னா வந்து அவருடைய வயசு என்ன அப்படின்றத பொறுத்து தான் அமைது. பொதுவா 4 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்க வந்து மற்றவங்களுடைய ஃபீலிங் வந்து பெருசா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கொட்டாவி வந்து பரவுறது கிடையாது. அதே மாதிரி 80-85 வயசுக்கு மேல இருக்க பெரியவங்க பாத்தீங்கன்னா வந்து அவங்க வந்து தாமையில ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. மற்றவங்களுடைய விஷயத்துல பெருசா இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து இந்த கொட்டாவி வந்து கம்மியா தான் பரவுது. இந்த நடுத்தர வயது மக்கள் இருக்காங்க இல்லையா. ஸோ இவங்க தான் வந்து மற்றவங்க என்ன செய்யறாங்க, நம்மளை சுத்தி எப்பவுமே எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்ற ஒரு இன்னர் கான்சியஸ்ல ஒரு அலர்ட்னஸ் அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கு. ஸோ இந்த மக்களுக்கு தான் வந்து பொதுவா ஒருத்தங்க கொட்டாய் விட்டாங்கன்னா மருத்துவங்களுக்கும் கொட்டாய் வந்து பரவுது. ஸோ இதுதான் நம்ம வந்து கண்டேஜியஸ் யார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கொட்டாவி ஒரு மனிதர்ல இருந்து இன்னொரு மனிதருக்கு பரவுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன பாத்தீங்கன்னா, நம்மளுடைய மூளையில இருக்க ஒரு ஸ்பெஷல் வகையான ஒரு நரம்புகள். இதை வந்து நம்ம மிரர் நியூரான்ஸ், கண்ணாடி நரம்புகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது நமக்கு பக்கத்துல இருக்கவங்களையோ எதிர்க்க இருக்கவங்களோ என்ன செய்யறாங்களோ அதை பார்த்து அப்படியே வந்து நம்ம மூளையும் வந்து அதை அப்படியே காப்பி அடிக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த மிரர் நியூரான்ஸ் உடைய வேலை. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு ரூம்ல போறீங்க, எல்லாரும் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னா நீங்க அங்க போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்களும் வந்து அந்த இடத்துல கால் மேல கால் போட்டு தான் உட்காருவீங்க. இல்லைனா வந்து யாராவது டை அட்ஜஸ்ட் பண்றாங்க, இல்லைனா இப்படி சொரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கும் தெரியாம அவங்க செய்யறதை நம்ம செய்வோம். ஏன்னா இந்த மிரர் நியூரான்ஸ் அப்படின்ற இந்த கண்ணாடி நரம்புகள் வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். அவன் செய்யறான் பாரு நீயும் செய், அவன் செய்யறா பாரு நீயும் செய் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மிரர் நியூரான்ஸ் அப்படின்றது எல்லாருடைய மூளையிலே இருக்கு. இது வந்து இந்த கொட்டாவி விடுற சமயத்துல வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கு. அதனாலதான் ஒருத்தர் கொட்டாய் விடும் போது அதை பார்த்துட்டு டக்குன்னு நம்மளுடைய நரம்புகளும் தூண்டப்பட்டு நம்மளும் வந்து அதே மாதிரி கொட்டாய் விடுறோம். இந்த மிரர் நியூரான்ஸ்க்கு உதாரணம் சொல்லனா, இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம், டக்குன்னு யாராவது நம்மளை பார்த்து ஸ்மைல் பண்ணாங்க, யாரும் தெரியாத ஆளா இருந்தாலும் நம்மளும் பதிலுக்கு அவங்கள பார்த்து ஸ்மைல் பண்ணுவோம் இல்லையா. ஹாய்ன்னு சொன்னாங்கன்னா மறுபடியும் நம்ம ஹாய்ன்னு சொல்லுவோம். ஸோ அவங்க என்ன செய்யறாங்களோ டக்குன்னு நம்ம வந்து அதை செய்வோம். இதுதான் வந்து மிரர் நியூரான்ஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து சின்ன குழந்தைங்க இல்லைன்னா வந்து ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோமோ நம்ம வந்து அப்படின்னா அவங்களும் அதே மாதிரி பண்ணுவாங்க, இங்கே வா அப்படின்னா அவங்களும் அதே மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி டக்குன்னு அடுத்தவங்க செய்யறத நம்மளே பார்த்து செய்யறது இருக்குல்ல. ஸோ இதுதான் வந்து மிரர் நியூரான்ஸ். மனிதர்கள் மட்டும் இல்லாம நாய், பூனை, சிம்பன்சி இந்த மாதிரியான மிருகங்கள் கூட நாம என்ன செய்யறோமோ அதை அப்படியே திருப்பி செய்யும். ஸோ இதுக்கு காரணம் வந்து அதுல இருக்கிற இதே மிரர் நியூரான்ஸ் தான். ஸோ கொட்டாவி அப்படின்றது நம்மளுடைய மூளை வந்து சூடாச்சுன்னா அதை கூல் பண்றதுக்காக நம்ம ஆட்டோமேட்டிக்கா செய்யற இயற்கையான ஒரு மெத்தடு. ரெண்டாவது வந்து கொட்டாவி வந்து ஏன் ஒருத்தங்கிட்ட இருந்து இன்னொருத்தங்களுக்கு பரவுதுன்னா, ஒண்ணு வந்து இயற்கையா நம்ம கிட்ட இருக்கிற அந்த பச்சாதாபம் அப்படின்ற அந்த குணம், இன்னொன்னு நம்மளுடைய மூளையில இருக்கிற இந்த கண்ணாடி நரம்புகள் மிரர் நியூரான்ஸ், அதுதான் வந்து அதுக்கு காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போல மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான மெடிக்கல் சயின்சஸ் பத்திய தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான சயின்ஸ் இன்சைட்ஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.